Hi viewers, welcome back to our channel KOLAVERI to KUTTISTORY. Friends, இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் இருக்குங்க. நமக்கே தெரிஞ்ச சில பேருக்கு சளி இருக்குது, இருமல் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. எங்கள் ஏரியாலே பார்த்தீங்கன்னா 4 வீடை வந்து பாசிட்டிவ்னு சொல்லி சீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கொரோனா பீரியடில் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஆமாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கோவிட்கான ஒரு சிறப்பு கஷாயம் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். கொரோனாவை நம்ம பக்கமே பார்க்க விடாமல் வர விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு கஷாயம் தாங்க நான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம பார்க்கக்கூடிய நமக்கு பக்கத்தில் இருக்கிற சில பொருட்களை வச்சு தான் நம்ம இந்த கஷாயத்தை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கஷாயம் செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லி பார்க்கலாங்களா. ஃபர்ஸ்ட் இலை பார்த்திங்கன்னா குப்பை மேனி. இது எல்லா விதமான ஸ்கின் ப்ராப்ளம்ஸையும் க்யூர் பண்ணும். சளி தொல்லை, இருமல், வயிற்றில் இருக்கிற அந்த குடற்பூச்சி சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து போக்குற சக்தி வந்து இந்த குப்பை மேனி லீஃப்க்கு வந்து இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தூதுவளை. இது பார்த்திங்கன்னா முட்கள் மாதிரி இருக்கும், எட்ஜஸ்லாம் பார்த்திங்கன்னா. இதை வந்து நாட்டு மருந்து கடையில் தூதுவளை பவுடர்னே சொல்லி கொடுப்பாங்க. இது பார்த்திங்கன்னா நெஞ்சு சளி, வறட்டு இருமல் எல்லாத்தையுமே வேரோட அடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து துளசி. துளசி பற்றி கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சாதாரணமாக சளினாலே துளசி எடுத்து வாயில் போட்டு மென்னா சரியாயிடும்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ துளசி பார்த்திங்கன்னா மெயினாக நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க நமக்கு யூஸ் ஆகுது. நெஞ்சு சளி, இரும்பல், ஜலதோஷம், காய்ச்சல் எல்லாத்துக்குமே துளசி வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஓமவல்லி, கற்பூரவல்லின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ கற்பூரவல்லியை நம்ம டெய்லி 3லேருந்து 4 இலை வந்து வெறும்னே ஒரு 15 நாள் நம்ம தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு நுரையீரல் சம்மந்தமாக, இந்த மூச்சிறைப்பு, இந்த மாதிரி நுரையீரல் சம்மந்தமான எல்லா பிரச்சனையுமே சரி செய்கிற கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா கற்பூரவல்லிக்கு இருக்குங்க. மெயினாக கற்பூரவல்லி, அந்த ஓமவல்லி பார்த்திங்கன்னா மண்டை சளி, தொண்டை சளி, நெஞ்சு சளி இது எல்லாத்தையுமே 100% வெளியேற்றக்கூடிய ஒரு சக்தி வந்து ஓமவல்லிக்கு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா கல்யாண முருங்கை. கல்யாண முருங்கை பார்த்திங்கன்னா ஆஸ்துமா, சளி, இருமல், காய்ச்சல் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கல்யாண முருங்கை வந்து ரொம்பவே பெனிஃபிட்ஸ் தரும். பெண்களுக்கு வந்து கர்ப்பை சம்மந்தப்பட்டமான இந்த நீர்க்கட்டி, கர்ப்பப்பை கோளாறு இதெல்லாம் கிளியர் பண்ணும். ஆண்களுக்குமே ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஆஸ்துமா, சளி, இருமல், மெயினாக எடை கம்மி பண்ணணும், வெயிட் லாஸ் பண்ணணும், தொப்பையை குறைக்கணுங்கிறவங்க கண்டிப்பாக கல்யாண முருங்கையை வந்து எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஆடாதோடை. இது வந்து ஒரு கசப்பான ஃப்ளேவர் தான் கொடுக்கும் நமக்கு கஷாயத்தில். இருந்தாலும் சுவாச நோய், இந்த மூச்சு திணறல், இந்த ஆஸ்துமா, சைனஸு, சளி, இருமல் எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த நிவாரணம்னா ஆடாதோடை தாங்க. நம்மளோட நுரையீரலை வந்து நல்லா ஸ்ட்ராங் பலப்படுத்த உதவுது. மூக்கில் இந்த நீர் வடிகிறது, தலபாரம், இந்த நுரையீரல் சம்மந்தப்பட்டமான எல்லா பிரச்சனையுமே இந்த ஆடாதோடை இலை வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்து வேப்பிலை. வேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த கிருமி நாசினிங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த குடற்புழுக்கள், இந்த நமக்கு வயிற்றில் இருக்க இந்த கிருமிகள் எல்லாத்தையுமே அழித்து நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருள்னால் அது வேப்பிலை தாங்க. வெறும் வேப்பிலையில் தண்ணியில் கொதிக்க வச்சு நம்ம ஆவி பிடிச்சோன்னா நமக்கு இந்த காய்ச்சல், இந்த தலபாரம், இந்த மூக்கடைப்பு, இந்த தொண்டைவலி இதெல்லாமே இமீடியட்டாக க்யூர் ஆகுங்க. இது பார்த்திங்கன்னா தும்பப்பூ. தும்பப்பூ பார்த்திங்கன்னா இந்த வீசிங், ஆஸ்துமா, சைனஸ், மூச்சு திணறல், இந்த ஃபீவர் எல்லாத்துக்குமே மெயினாக ஒற்றை தலைவலி, இந்த தலபாரம் இப்படிலாம் இருக்கிறவங்க வந்து இந்த தும்பப்பூவை வந்து அடிக்கடி எடுத்துக்கிட்டிங்கன்னா இமீடியட்டாக சரியாயிடும். அடுத்து பார்த்திங்கன்னா நொச்சி இலை. நொச்சி இலையில் பார்த்திங்கன்னா சளி, சைனஸ், தைராய்டு, தலைவலி, இந்த மூக்கடைப்பு, இந்த தொண்டைவலி, இரும்பல் இது எல்லாத்துக்குமே நொச்சி இலை வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மெயினாக தலைவலி உங்களுக்கு உடனே போகணுன்னா நீங்கள் நொச்சி இலையவே வெறுமனே தண்ணியில் கொதிக்க வச்சு கொடுங்க, தலைவலி வந்து இமீடியட்டாக போவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பப்பாளி இலை பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி வந்து பூஸ்ட் பண்ணும், நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும், ரத்தத்தில் இருக்கிற இந்த ரத்த பிளேலெட்டுகளோட எண்ணிக்கை அதிகரிக்கும், இரும்பல், காய்ச்சல் இது எல்லாத்துக்குமே இமீடியட்டான ஒரு க்யூர்னஸ் கொடுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வெட்டிவேர் வந்து நம்மளோட பாடியை டீடாக்ஸ் பண்ணும். நம்ம ஒரு பாடிக்கு வந்து ஒரு ரிஃப்ரெஷிங்கும், நம்ம மைண்டுக்கு வந்து ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட் கொடுக்கும். உடலில் இருக்க உஷ்ணத்தை கம்மி பண்ணும், நீர்க்கடுப்பை வந்து இல்லாமல் பண்ணும், உடலுக்கு ஒரு குளிர்ச்சி தரும். நமக்கு இந்த உடல் வலி, வயிறு வலி, கால் வலி இதெல்லாம் இல்லாமல் பண்ணி உடலுக்கு வந்து ஒரு ஆரோக்கியத்தை வந்து இந்த வெட்டிவேர் கொடுக்குங்க. அடுத்தது சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா பவுடர்ஸ் தான். ஸோ இந்த பவுடர் பற்றி கண்டிப்பாக எல்லாம் தெரியிருக்கும். இது என்ன பவுடர் பார்த்திங்கன்னா நிலவேம்பு பவுடர், அப்புறம் சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த பவுடர்ஸ் தான் இருக்குது. அதாவது திரிக்கடுகம் சொல்லுவாங்க இல்லையா, சுக்கு, மிளகு, திப்பிலின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பவுடர் தான். ஸோ இந்த நிலவேம்பு பவுடர், சுக்கு மல்லி, அப்புறம் மிளகு பவுடர், இந்த திப்பிலி பவுடர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், நம்மளோட நெஞ்சு சளி, நம்மளோட தலைவலி, இரும்பல், பாடி பெயின்
நம்மளோட வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுடர்ஸ்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். நமக்கு வந்து எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் ஆகாமல் இருக்க மெயினாக இந்த சுக்கு மிளகு திப்பிலி இந்த திரிகடுகம் இது நம்ம வந்து இந்த கஷாயத்தில் ஆட் பண்ணுறது மூலமாக நம்மளோட மார்பு சளி நீக்கி நம்மளோட இம்யூனிட்டியை வந்து பூஸ்ட் பண்ணுவாங்க. அடுத்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ரொம்ப ஃபேமஸான இவர் தான் கபசுர குடிநீர். ஸோ இவர் பார்த்திங்கன்னா நம்மளோட நுரையீரல் காப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கொரோனா பாசிட்டிவ் வந்த பேஷண்ட்டுக்கு ஏன் கபசுர குடிநீர் குடிக்கிறாங்க அப்படின்னா அது ஆக்சிஜன் அளவை வந்து கொரோனா டைமில் வந்து இன்க்ரீஸ் பண்ணோம் கொரோனா பேஷண்ட்டுக்கு. ஸோ ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் ஆகும்போது அவங்க நல்லா மூச்சை வந்து விட்டு நுரையீரல் வந்து நல்லா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும் அவங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் கண்டிப்பாக அது ஒரு கிருமி நாசினி, எல்லாருக்குமே தெரியும். மஞ்சளில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி, இ, கே, கால்சியம், பொட்டாசியம், மெக்னீஷியம் இந்த மாதிரி எல்லா விதமான பெனிஃபிட்ஸும் இருக்குது. ஸோ நம்மளோட இம்யூனிட்டியுமே மஞ்சள் வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்குங்க. இப்போ நாம் பார்த்த இந்த 15 பொருளையும் 2 மடங்கு தண்ணி ஊற்றி அது 1 மடங்கு ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணுங்க. இப்போ 2 கிளாஸ் வாட்டர்னால் பாயில் அன்டில் இட் கம்ஸ் 1 கிளாஸ். 1 கிளாஸ் அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வாரத்தில் 2 நாள் கண்டிப்பாக இப்போ இருக்கிற இந்த கொரோனா காலகட்டத்தில் கண்டிப்பாக வாரத்தில் 2 நாள் எடுங்க. அட்லீஸ்ட் வாரத்தில் 1 நாள் ஆச்சு கண்டிப்பாக எடுங்க. இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாங்க. நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது ஒரு கொரோனா ஃபைட்டர்னே சொல்லலாம். இந்த கஷாயத்தை நெஞ்சு சளி, இருமல், ஜலதோஷம், காய்ச்சல், சுவாச பிரச்சனை, நுரையீரல் எல்லா ப்ராப்ளம்க்கும் இந்த கஷாயம் வந்து கண்டிப்பாக ஒரு தீர்வாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களுமே கஷாயம் குடிங்க. கொரோனா நம்ம பக்கம் வரவே வராது. அப்படியே கொரோனா பாசிட்டிவ் இருக்கிறவங்க இந்த கஷாயத்தை வீக்லி ஒன்ஸ் ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கும் க்யூர் ஆகிடும். ஸோ தட்ஸ் ஆல் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கஷாயம் குடிங்க, சேஃபாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுற வரைக்கும் பபாய் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப்.